இன்றைக்கி நம்ம வந்து டேஸ்டி ஃபுட் சேனலில் கோல்டை எப்படி சரி பண்ணுறதுன்ற ஒரு சின்ன ஒரு ஃபுட்டு மூலம் நம்ம வந்து ஒரே நாளில் சரி பண்ணிடலாம். அதை வந்து எப்படி பண்ணுறது, அது என்னென்ன தேவைன்றதை கொஞ்சம் பார்த்துடலாம். இப்போது முதல்ல எலுமிச்சைப்பழம் பார்த்திங்கன்னா ஒரு 3 எலுமிச்சைப்பழம், இந்த மாதிரி பழுத்த நிலையில் இருக்க 3 எலுமிச்சைப்பழம் எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் தேன், கொஞ்சோண்டு சால்ட், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, 2 டம்ளர் தண்ணி, நார்மல் வாட்டர் தான், 2 டம்ளர் தண்ணி. இந்த ஒரு 4 பொருட்களை வச்சு நம்ம வந்து கோல்டை எப்படி சரி பண்ணுறதுன்றதை இப்போ நம்ம பார்த்துருவோம். இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன பாத்திரத்தை வந்து ஸ்டவ்வில் வச்சிட்டோம். இப்போ நம்ம வச்சுருக்க அந்த 2 டம்ளர் தண்ணியை வந்து பாத்திரத்தில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு அடுப்பை பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சுட்டு இந்த 3 எலுமிச்சை பழத்தையும் அதுக்குள்ளே 2 கட் பண்ணி இப்படி போட்டுடலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த உப்பை வந்து ஆட் பண்ணிவிடுவோம். ஆட் பண்ணோன்னே இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அப்படி இருக்கும். ஆட் பண்ணிவிட்டு இன்னும் நல்லா கொதிக்க விடணும். நீங்கள் வந்து கேஸை வந்து ஹையில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாக ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துச்சு. அந்த 2 டம்ளர் தண்ணி வந்து 1 டம்ளர் வர அளவுக்கு கொதிச்சிச்சு. அந்த எலுமிச்சை சாறு எல்லாம் ஃபுல்லாகவே அதில் இறங்கியிருக்கும். இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிடுவோம். நம்ம போதும் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், அதில் இருக்க லெமன்லாம் நம்ம தனியாக எடுத்துட போகிறோம். அதில் நம்ம போட்டிருக்க லெமன்லாம் எடுத்துட்டு வெறும் அந்த தண்ணியை மட்டும் ஒரு டம்ளரில் இந்த மாதிரி ஊற்றிடுவோம். கரெக்டாக 1 டம்ளர் தண்ணி. தேனை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் தேனை ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுருவோம். நல்லா தேன் கலையிற அளவுக்கு கலக்கி விட்டு ஃபுல்லாக கலக்கினீங்கன்னா அது தேன் வந்து அது கூட மிக்ஸ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தேன் மிக்ஸ் ஆகிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து லெமன் ஜூஸ் மாதிரி தான் இருக்கும். பட் இதை நீங்கள் வந்து குடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரே நாளில் சளி சரியாகிடும். இது வந்து மோஸ்ட்லி நீங்கள் எல்லா டைம்லலாம் குடிக்கவே கூடாது. நைட்டில் எல்லாமே சாப்பிட்டதுக்கப்புறம் தூங்க போகும்போது அதுக்கு முன்னாடி ஒரு 20 மினிட்ஸ் முன்னாடி இதை குடிச்சிட்டு நீங்கள் தூங்குனீங்கன்னா மறுநாள் காலையில் எழுந்து பார்க்கும்போது உங்களுக்கு கோல்டு எல்லாம் ஓரளவுக்கு நார்மலான ஸ்டேஜுக்கு வந்துட்டுருக்கோம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை வந்து கமெண்டில் சொல்லுங்கள்.